சிசிடிவிக்கு ஒயரிங் லே பண்ணாமல் இருந்த வீட்டில் டோட்டலாக 6 கேமரா இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்தோம். 6மே Cat6 கேபிள் லே பண்ணி ஐபி கேமரா போட்டோம். HikVision அப்படிங்கிற பிராண்டில் 2MP அண்ட் 4MP காம்பினேஷனில் பண்ணணும். ஒயரிங் பண்ணாமல் இருந்ததுனால நம்ம ஓப்பன் ஒயரிங் பண்ணல, நீட்டாக பைப்பிங் லே பண்ணி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இருக்கிற 2 கேமரா போட்டோம். அது எல்லாமே அண்டர் கிரவுண்டில் அவங்களே பறித்து கொடுத்தாங்க. Cat6 கேபிளை நம்ம ஓப்பனில் லே பண்ணாமல் சொட்டு நீர் ஹவுஸ் போட்டு அண்டர் கிரவுண்ட் லே பண்ணி நீட்டாக பண்ணணும். ப்ராடக்ட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என் வாட்ஸ்அப் நம்பரும் அட்டாச் பண்ணுறேன். 6 கேமராலையும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ஏதாவது மூவ்மெண்ட் ஆச்சுன்னா கேமராவில் ஒரு லைட் ஆன் ஆகும். நெக்ஸ்ட் அந்த மூவ்மெண்ட் கட் ஆன உடனே லைட் ஆஃப் ஆயிரும். ஒரு கேமரா மட்டும் அவங்க அலாரம் சிஸ்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அவங்க நம்ம வீட்டில் இல்லாத டைமில் அந்த கேமராவை இண்டிவிஜுவலாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் மொபைல்லேருந்தே. அலாரம் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிட்டு சைரன் சவுண்ட் ஆன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைமில் யாராவது அந்த ஜோனுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா உடனே கேமராவில் சைரன் சவுண்டு வேணால் வச்சுக்கலாம். ஃப்ளாஷ் லைட் பிளிங்கிங் ஆகும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். அவங்க பார்த்தீங்கன்னா நெட் கனெக்ஷன் இல்லை, ஸோ என்ன பண்ணால் மல்டி சிம் டாங்கிள் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேமராவுமே வாட்டர் ப்ரூஃப், வெதர் ப்ரூஃப் வந்துடுது, வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும். அந்த எல்லா கேமராவிலையும் நைட் டைமில் வேணும்னா கலர் இமேஜ் ஆன் பண்ணிக்கலாம், வேணாட்டி கலர் இமேஜ் வேணும்னா கட் பண்ணி ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நைட் டைம் பிளாக் அண்ட் ஒயிட் வேணால் தெரியுற மாதிரி இருக்கும். ப்ராடக்ட் டீட்டெயில் எல்லா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.